அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சைனுசைட்டிஸ். சைனஸ் பிரச்சனைக்கு இயற்கை மருத்துவத்தில் என்ன மாதிரி தீர்வு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்திங்கன்னா பேஷண்ட்டோட கம்ப்ளைண்ட்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எனக்கு அடுக்கு தும்மலாக இருக்குது, அது ஒரு சிம்டம்ஸாக சொல்லுவாங்க. தலை பாரமாக இருக்குது, தலையில் ஏதோ வெயிட்டாக வச்ச மாதிரி இருக்குது, ஹெவினஸாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ காலை எந்திரிச்ச உடனே மூக்கிலேருந்து தொடர்ந்து நீர் வர்றது கண்டினியூஸாக இருந்துகிட்ருக்கு. ஏர்லி மார்னிங் ஒரு 3:30 மணிக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு காலையில் வெயில் வர வரைக்கும் கண்டினியூஸாக தும்மல் இருக்கிறது, மூக்கு அடைப்பு இருக்கிறது, மூச்சோட சிரமமாக இருக்கிறது, அது மாதிரி பல வகையான சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. இது பொதுவாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்மரில் எனக்கு அவ்வளோக்கு தொல்லை பண்ணுறதில்ல. ஆனால் பனிக்காலம் மழை காலத்தில் கண்டிப்பாக இந்த தொந்தரவு ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்கேன். இதுக்கு என்ன தீர்வுன்னு எங்களுக்கு தெரியல. நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறேன், நிறையா மெடிசன்ஸ் எடுத்துருக்கிறேன். எல்லாமே யூஸ் பண்ணால் ஒரு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான். எனக்கு ஒரு தும்மல் வருது அப்படின்னா இம்மீடியட்டாக ஒரு டேப்லெட் போட்டோன்னா உடனே தும்மல் அரெஸ்ட் ஆயிரும். ஒரு நோஸ் பிளாக் இருக்குது அப்படின்னா நேசல் ட்ராப்ஸ் அல்லது மெடிசன் எடுத்தால் இம்மீடியட்டாக எனக்கு அரெஸ்ட் ஆயிடுது. அது மாதிரி அப்பப்போ ஒரு சிம்டமேட்டிக் நம்ம ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் பண்ண முடியுது. பர்மனெண்ட்டாக எனக்கு க்யூர் பண்ண முடியல. இது எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னா அது ரொம்ப வருஷமாக இருக்குங்க. ஒரு 2 வருஷமாக இருக்குது, 3 வருஷமாக, சிலர் 10 வருஷமாக கூட வந்திருக்கான. அது கரெக்டான தீர்வு நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்து நிறைய கன்சல்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். அதில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருக்காங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் உங்களுக்கு சைனஸ் இருக்குது, அது நீர் கோர்த்து இருக்குது, அதை சர்ஜரி பண்ணி தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் சர்ஜரி பண்ணாலும் திருப்பி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் ஏற்கனவே சர்ஜரியும் பண்ணிட்டேன், அப்போதைக்கு நல்லா இருந்தது, திருப்பி அந்த ப்ராப்ளம் வந்துடுது, அப்போ இதுக்கு என்ன தான் பர்மனெண்ட்டான தீர்வு, இயற்கையாக என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேஷண்ட்ஸ் நம்மள்கிட்ட வருவாங்க. அதுக்கு நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் சைனஸை கம்ப்ளீட்டாக ஃப்ரீ பண்ணுறதுக்கு நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் யோகா கம்பைன் பண்ணுறப்ப கம்ப்ளீட் க்யூர் கிடச்சிரும், பர்மனெண்ட் ரிலீஃப் கிடச்சிரும், திருப்பி இந்த ப்ராப்ளம் வராத மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா அடுக்கு தும்மல் வருது, மூக்கில் நீர் வருது, தலை பாரமாக இருக்குது, அது மாதிரி சைனஸ் ஏரியாவில் இந்த மாதிரி ஏரியாவிலலாம் இந்த இடத்துல நல்லா அழுத்தினா ஒரு பெயின், அது மாதிரி வீக்கமாகவும் இருக்கும். அவங்களுடைய ஃபேஸ் பார்த்தாவே நார்மலாக இருக்காது, ரொம்ப டல்லாக இருப்பாங்க, ஒரு ஆக்டிவ்னஸ் இல்லாமல் ஒரு சோம்பேறியாக இருக்க மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு ஒரு வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இப்போது ஒரு ஒர்க்கில் இன்வால்மெண்ட் இல்லாத மாதிரியே தான் அவங்களுடைய லைஃப் போயிட்டுருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம், நமக்கு ஸ்கல்லில் சின்ன சின்ன துகள்கள் இருக்கும், சைனஸ் ஹோல் சொல்லிவிட்டு, அந்த ஹோலில் நமக்கு ஃப்ரீயாக ஏர் ஃப்ளோ ஆகணும். ஏர் ஃப்ளோ ஆகாமல் நீர் கோத்துச்சுன்னா அந்த இது அடைச்சிக்கும். அதுதான் நம்ம சைனஸ் அப்படிங்கிறது. இதை பர்மனெண்ட்டாக நம்ம ரிலீஃப் பண்ண முடியும். அதுக்கு இயற்கை மருத்துவத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே இருக்குது. அப்போ சைனஸில் தலையில் நீர் கோர்த்துருக்கிறது கம்ப்ளீட்டாக வெளியேற்றிட்டோம்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது. அதுக்கு என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா, யோகா இயற்கை மருத்துவத்தில் மூச்சு பயிற்சி, நம்ம சுவாச பயிற்சி, பிராணாயாம பயிற்சிலாம் பண்ணுறப்ப நமக்கு அந்த நீர் இயற்கையாக வெளியேறதுக்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஷியல் ஸ்டீம், நீர் ஆவி பிடிக்கிறது, ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுட்டு நம்ம நீர் ஆவி பிடிக்கிறப்ப அந்த ஹீட் கொடுக்குறப்பையும் அந்த நீர் வெளியேறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டில் ஆயில் மசாஜ், தலைக்கு மசாஜ் பண்ணுறது, ஃபேஸ்க்கு மசாஜ் பண்ணுறது, அது மாதிரி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப நேச்சுரலாகவே அந்த சைனஸ் ட்ரெயின் ஆகி வெளில வரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஃபேஷியல் ஸ்டீம் எடுத்துக்கலாம், ஹெட் மசாஜ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் மசாஜ் பண்ணலாம், அதே மாதிரி யோகா மூச்சு பயிற்சி பண்ணுறது, இது எல்லாமே கம்பைன் பண்ணி தொடர்ந்து பண்ணுறது என்ன ஆகும்னா தலையில் நீர் கோர்த்துருக்கிறது நேச்சுரலாகவே வெளியேறிடுது. அப்போ வெளியேறிட்டால் நமக்கு பர்மனெண்ட் க்யூர். ஒன்ஸ் வெளியேறிட்டால் திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய இயற்கை மருத்துவ யோகா ட்ரீட்மெண்ட்டில் மூச்சு பயிற்சி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா திருப்பி மேற்கொண்டு அந்த நேசல் ஃப்ரீ ஆயிரும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் மூக்கு அடைப்பு இருக்கும். நம்ம எக்ஸ்ரேயில் செக் பண்ணி பார்த்தா நேசல் அந்த நம்ம மூக்கு துவாரத்தில் 2 டீவியேஷன் செப்பரேட் ஆகிருக்கும். அந்த இதில் கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி நேசல் செப்டல் டீவியேஷன் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தாலும் நோஸ் பிளாக் இருக்கும். அதையும் நம்மளுடைய இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டில் கிரியா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்மளோட வீடியோவில் ஜலநேத்தி கிரியான்னு சொல்லிட்டு நோஸ் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்போம். அந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம சால்ட் வாட்டர் ரைட் சைடில் விடுறப்ப லெஃப்ட் நாஸ்டில் தண்ணி வெளில வரும். அப்படி வரப்போ என்ன ஆகுது, அந்த சால்ட் வாட்டர், வார்ம் வாட்டர் வித் சால்ட்டு எடுக்கிறப்ப அதோடைய தன்மை என்ன, உப்புத்தினோட தன்மை அரிப்பு தன்மை இருக்கும். அப்போ அரித்து அந்த சதை வளர்ந்தாலும் சரி, இல்லை செப்டல் ஏதாவது கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நேச்சுரலாகவே கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு வெளியே வரப்போ நோஸ் பிளாக் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆயிரும்.
அப்போ நோஸ் பிளாக் ஃப்ரீ ஆகிறதுக்கும் நம்ம ஜலநிதி கிரியா பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம். சைனஸ்க்கு என்ன காரணம்? தலை நீர் கோர்த்துருக்கு, அந்த சின்ன சின்ன சைனஸ் போர்ஸில் வந்து சத வளர்ச்சியாக இருக்குது, அதேமாதிரி மூக்கிலையும் சத வளர்ச்சி இருக்குது, அல்லது நோஸோட செப்டம் வந்து கொஞ்சம் டீவியேட் ஆன மாதிரி வளைஞ்ச மாதிரி இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு நான் சொல்கிற மாதிரி இயற்கை மருத்துவத்தில் மூச்சு பயிற்சி, ஆயில் மசாஜ் இருக்குது, நோஸ் க்ளீன் பண்ணுற ப்ராக்டிஸ் பண்ணுறது இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டில் சூத்திர நேத்தின்னு ஒரு டியூப் மாதிரி இருக்கும், ரப்பர் டியூப் வந்து நம்ம மூக்கு வழியாக வெளில விட்டு வாய் வழியாக எடுக்கிறது சில ப்ராக்டிஸ் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலும் அந்த நேசல் பேசேஜ் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். அப்போ நேசல் ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகிறதுக்கு இதெல்லாம் பண்ணாவே உங்களுக்கு பர்மனன்ட் க்யூர் வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பியும் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பிராணாயாமம் மட்டும் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தால் போதும். நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, சிம்டம்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட்னால் தொடர்ந்து ஒரு 15 டேஸோ இல்லை ஒரு 1 மந்த்தோ கண்டினியூஸாக எடுத்துகிட்டு ஆஃப்டர் தட் கற்றுக்கிற யோகா அந்த கிரியா, இந்த ஜலநிதி கிரியா வந்து வாரத்துக்கு 1 டைமோ 2 டைமோ அது மாதிரி டெய்லி மூச்சு பயிற்சி பண்ணுறது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன டயட் மாடிஃபிகேஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணினீங்கன்னா சைனஸ் பொறுத்தளவு நமக்கு வந்து கவலைப்பட தேவையில்லை. அது வந்து பர்மனன்ட் க்யூர் நமக்கு கிடச்சிரும். ஒரு நான் சொன்ன மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் வந்து எவ்வளோ நாள் இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக நம்ம வந்து பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். நம்ம சர்ஜரி பண்ணுறக்கூடிய கண்டிஷன்ஸ் இருந்தால் கூட நம்மளுடைய இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டில் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இது பர்மனெண்ட் ஃப்ரீ ஆயிரும். இந்த சைனஸே நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம அப்படியே க்யூர் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இந்த ஹெட்டேக் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒரு 1 சைடு ஹெட்டேக்காக இருக்கலாம், அல்லது கம்ப்ளீட் ஹெட்டேக்காக இருக்கலாம். அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப நமக்கு இதனால் மற்ற ப்ராப்ளம் வரும். கண்டினியூஸாக நம்ம சைனஸ் இருந்துகிட்ருக்கு, ஹெட்டேக் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், பிபி ரைஸ் ஆகும். அதோட சேர்ந்து சில பிரச்சனைகள், அது மாதிரி சைனஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, தலைபாரமாக இருந்துச்சுன்னா அதே அவரோட கண்டினியூஷன் என்ன ஆகும், நெக் பெயின் வரும், ஷோல்டர் பெயின் வரும். அப்போ இதெல்லாம் அடுத்தடுத்த பிரச்சனைகளாக வரும். அப்போ பேசிக்காக உள்ளது சைனஸ் நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா அது ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். அதே மாதிரி சைனஸ் இருக்குன்னா சரியாக தூக்கம் வராது, தலை பாரமாக இருக்குது அப்படின்னா நைட் சரியாக தூக்கம் இருக்காது, சரியாக தூக்கம் இல்லைன்னா பாடி ஹீட் ஆகும், பாடி ஹீட் ஆச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ இந்த ஒரு சின்ன பிரச்சனை சைனஸ் சரி பண்ணலை அப்படின்னா அது ரிலேட்டடாக அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சைனஸை பொறுத்தளவு கம்ப்ளீட் கிளியர் இயற்கை மருத்துவ ட்ரீட்மெண்ட்டில் கிடைக்கும். அப்படி யாராவது ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 15 டேஸ் பேக்கேஜோ இல்லை 1 மந்த் பேக்கேஜோ ஓபி அல்லது ஐபி அது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா சைனஸ் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். வீட்டில் சின்ன சின்ன ஒரு மைல்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் நான் சொன்னக்கூடிய முகத்துக்கு ஆவி பிடிக்கிறது, மூச்சு பயிற்சி பண்ணுறது, பக்கத்தில் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா இந்த ஜலநிதி கிரியான்னு சொல்லிட்டு நோஸ் க்ளீன் பண்ணுற ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் இயற்கை மற்றும் யோகா மருத்துவத்தில் சைனஸ் பற்றி பார்த்தோம், அது எப்படி நம்ம குணப்படுத்துறதை பற்றி பார்த்தோம். வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.